ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அஜியோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்த ஒரு ஃபெஸ்டிவ் குர்த்தி தான் டெலிவரி ஆகிருக்கு. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குர்த்தி வந்து நான் அஜியோ ஆல் ஸ்டார் ஸ்டீலில் ஸ்டார்ட் பண்ணியிருந்த போது ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த குர்த்தி தான் இது நான் எப்படி ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்துக்கணும் அப்படின்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் வேணும், அஜியோ ஷாப்பிங் ஹால் இல்லை லைவ் ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி இந்த மாதிரி அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருக்கேன். ஆர்டர் பண்ணது வந்து எஸ் சைஸு. ஸோ டேமேஜ்லாம் எதுவுமே இல்லை, செக் பண்ணியாச்சு. ஸோ இந்த பீஸ் வந்து நான் ரிட்டர்ன்லாம் பண்ண போகிறது இல்லை. என் கிளாத்துமே வந்து நல்லாயிருக்கு, நல்ல கிளாத் தான் அது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 1299, பட் நம்ம வாங்கின ப்ரைஸ் வந்து 390 ருபீஸ். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒர்த்து தான் இந்த மணிக்கு. இதோட ஒரு ரெட் கலர் லெக்கின்ஸ் அண்ட் துப்பட்டா பேர் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா கிளாஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த குர்த்தியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். வேணும்னா போய் லிங்க் பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னும் ஆஃபரில் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அஜியோ ஷாப்பிங் ஹால் அண்ட் லைவ் ஆஃபர்ஸ் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.